Hi friends, welcome to Infinite Maths and Physics YouTube channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 1.5 பார்க்க போகிறோம். ஸோ என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் தந்திருக்காங்க நம்மக்கிட்ட. ஒரு ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸோட பேர் வந்து R1. செகண்ட் வந்து சீரீஸில் கனெக்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து R2. ஸோ சீரீஸ்னால் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க, பேரலல்னா பார்த்தீங்கன்னா இப்படி கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ சீரீஸ்க்கும் பேரலல்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் ரூல்ஸ் இருக்குது. அதனால் வந்து பேரலல் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆட் ஆகிடும். இப்போ டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் தான் R1 எடுத்துக்கிறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா R1 + R2 இருக்கும், அவ்வளோதான் சீரீஸில் கனெக்ட் பண்ணும்போது. ஸோ வந்து R1 வேல்யூ என்ன தந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா 100 ± 3 ohms. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கு 150 ± 2 ohms தந்திருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ஆட் பண்ணும்போது என்ன பண்ணோம், ரெண்டையும் ஆட் பண்ணிடணும், ரெண்டையும் ஆட் பண்ணிடணும். ரெண்டையும் ஆட் பண்ணால் 250 ± 5 ohms. ஸோ இதான் வந்து நம்மளோட ரிசல்டன்ட் ரெசிஸ்டரோட வேல்யூ. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.